ப்ரோ உங்களோட வெல்டிங் ஒர்க் ஷாப்பில் என்ன மிஷின் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, வெல்டிங் மிஷின் என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டுருந்தீங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா இந்த பிராண்ட் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த பிராண்டை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரொமோட் பண்ணல. பேசிக்காக பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணுற பிராண்டை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதை ப்ரொமோஷன் எடுத்துக்காதீங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், வெல்கம் டு வெங்கடேஸ்வரா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத இப்போ காட்டியிருக்கேன் பாருங்கள். சேனல் நேமுக்கு பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் எங்களோட லேட்டஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிங்க அப்படின்னா யூடியூபே வீடியோஸை ஷேர் பண்ணுற வேலையை பார்ப்பாங்க. வேறு யாருக்கா தேவைப்படுச்சுன்னா ஷேர் பட்டன் அழுத்தி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிக்கோங்க உங்கள் நண்பர்கள்கிட்ட. நம்மள அதர் நெட்வொர்க்கில், அதர் சோஷியல் மீடியா ஆப்ஸில் ஃபாலோ பண்ண பக்கத்தில் இருக்க எல்லா மீடியா ஆப்லேயும் நமக்கு அக்கௌண்ட் இருக்குது அஃபிஷியலாக. ஸோ அதில் இருக்க நேமை டைப் பண்ணி அதுலேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், வெல்கம் டு வெங்கடேஸ்வரா இன்ஜினியரிங். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் என்னன்னா, இந்த மாதிரி ஆங்கிள் கிரைண்டர் தான். இந்த ஆங்கிள் கிரைண்டர் பார்த்தீங்கன்னா சில சமயம் இந்த மாதிரி ஓடுது இல்லைங்களா. இப்போ இந்த கிரைண்டர் மிஷின் பார்த்தீங்கன்னா ஓடாது, திடீர்னு ஓடாது. பாருங்க, சுவிட்ச் எங்கள் ஆனில் தான் இருக்குது, பட் எந்த விதமான ரியாக்ஷனுமே இல்லை. இந்த மாதிரி ஓடாது. இந்த மாதிரி ஓடாமல் இருந்தால் நம்ம எப்படி அதை சால்வ் பண்ணலாம்? இதுக்கு வந்து நீங்கள் வந்து ரொம்பலாம் மெனக்கட வேணாம், ஏகப்பட்ட இடத்துக்கு மெக்கானிக்கெலாம் தேடி அலைய வேணாம், சிம்பிளாக மாற்றிடலாம். இதில் இருக்க பிரச்சனை என்னங்கிறது பார்த்துடலாம். அதுக்கு நமக்கு தேவை ஒரு டெஸ்ட்டு தான். இந்த டெஸ்ட்டை வச்சு இதில் இருக்க ப்ராப்ளத்தை இப்போ நம்ம சால்வ் பண்ணிடலாம். இது ரன்னிங்கில் இருக்கக்கூடிய மிஷின். ஸோ இந்த மிஷினை ஓரமாக வச்சுருவோம். இப்போ இந்த மிஷினை பிரிச்சுக்கலாம். பிரிக்கிறதுக்கு முன்னாடி கனெக்ஷனை கட் பண்ணிடுவோம். கேமரா பார்க்குறது. இந்த மாதிரி மிஷின் ஓடலைன்னா இதுக்கு மெயின் காரணம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கார்பன் தான் போயிருக்கும். ஸோ கார்பன் மாற்றினாலே மேக்ஸிமம் இந்த மாதிரி மிஷின்லாம் வந்து நல்லா ஓட ஆரம்பிச்சிடும். கார்பன் எப்படி மாற்றுறது அப்படிங்கிறது இப்போ பார்த்துக்கோங்க. அதுக்கு இந்த போல்ட்டை வந்து முதல்ல ரிமூவ் பண்ணிக்கோங்க. போல்ட்டை கட்டி கல்ட்ர போல்ட் நட்டை கொஞ்சம் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. ரிட்டன் அதே போல்ட்டு தான் போடணும். இங்கே இப்போ இந்த டோரை நம்ம ரிமூவ் பண்ணோன்னுமே இந்த இடத்துல ஒரு டென்ஷன் ஸ்ப்ரிங் இருக்குது பாருங்கள். இந்த காட்டு இந்த டென்ஷன் ஸ்ப்ரிங்கை இப்படி லைட்டாக இந்த மாதிரி வச்சு நெம்பி இப்படி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இப்படி மேலே வச்சுட்டு இதை பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே கார்பன் இருக்கும். வருது பாருங்கள். இப்போ உங்களுக்கு தெரியுது, இந்த கார்பன் சுத்தமாகவே போயிடுச்சு. இந்த கார்பன் போனதுனால தான் இந்த மிஷின் ரன்னிங்கே இல்லை. இப்போ இந்த கார்பனுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை இப்போ எடுத்துருவோம், ரிமூவ் பண்ணிடுவோம், அவ்வளோதான். அதே மாதிரி இதோட இங்கே வாங்கி அதே மாதிரி இதோட ஆப்போசிட் சைடு இன்னொரு கார்பன் இருக்குங்க. ஒரு மிஷின்னா 2 சைட்லையும் கார்பன் கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி இந்த ஸ்ப்ரிங்கை எடுத்துருங்க. ஸ்ப்ரிங்கை எடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுங்க. ஸ்ப்ரிங்கு மிஸ் ஆகிடுச்சுன்னா திருப்பி நம்மளால் அதை எடுக்க முடியாதுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கார்பனே இல்லை, சுத்தமாகவே டேமேஜ், எரிஞ்சே போயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா கார்பனே இல்லை. இப்போ உங்களுக்கே தெரியுது, இதில் ஒன்றுத்தில் கொஞ்சோண்டு கார்பன் இருக்குது. இது இருக்குது பார்த்தீங்களா, கரின்னுவாங்க. இது கார்பன் கொஞ்சோண்டு இருக்குது, இதில் கார்பனே இல்லை. இப்போ நம்ம புதுசாக கார்பன் மாற்றலாம். இதோ இருக்குது பாருங்க, பார்க்கலாம். இந்த கார்பன் பார்த்தீங்கன்னா கடைகளில் விற்கிது. இதோட கார்பனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா தான். இதை மாற்றினீங்கன்னா இந்த மிஷின் ஓடும். ஆக்சுவலாக இந்த கார்பன் வந்து இந்த மிஷினுக்கு போடக்கூடாது. இந்த போச்சுக்கு வந்து உள்ள கார்பன் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா 120 ரூபா கிட்ட வரும். பட் நம்ம ஏரியாவில் இன்னும் அது அவைலபிலிட்டி இல்லை. அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இருக்கிறதுக்கு இப்போ தச்சமே மிஷின் ஓடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கார்பன் மாற்ற போகிறோம். இந்த கார்பன் மாற்றினா இந்த மிஷின் ஓடும். இப்போ இதை இப்போ மாற்றுவோம் பாரு. இப்போ உங்களுக்கே தெரியுது, இந்த புது கார்பனுக்கும் இந்த பழைய கார்பனுக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கே தெரியுது. இது கார்பன் ஒன்றுத்தில் இல்லவே இல்லை. ஒன்றுத்தில் கார்பன் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கம்மியாக இருக்குது பாருங்கள். ஒன்றுமே இல்லை பாருங்கள். இப்போ இந்த கார்பன் இதில் மாற்றினா இந்த மிஷின் ஓட ஆரம்பிச்சிடும். கார்பன் மாற்றுறதை பாருங்கள், கன்னியூ பண்ணு. இந்த ஒயரை வந்து இதில் கனெக்டிங் பண்ணணும்னு அவசியம் இல்லை, பட் இருந்தாலும் இதை பண்ணுறது நல்லது. பார்த்தீங்கன்னா உள்ளே தள்ளிக்குங்க, கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். இப்போ புது கார்பன் போட்டுட்டோம். உங்களுக்கு இப்போ தெரியுது, புது கார்பன் போட்டாச்சு. இந்த ஸ்ப்ரிங்கை மறக்காமல் என்ன பண்ணிவிடுங்க,
டென்ஷன் ஸ்ப்ரிங்குன்னு சொல்லுவாங்க. கார்பனை வந்து கீழே இருக்க ரொட்டேட்டரியில் டைட் பண்ணுறதுக்காக உள்ள ஸ்ப்ரிங் இது. ஸோ இந்த ஸ்ப்ரிங் எப்படி இருந்துச்சோ அது மாதிரி எடுத்து விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ அதே மாதிரி தான் பேக் சைடும். இப்போ பார்த்தீங்கன்னா பேக்கில், அதாவது இங்கே ஒன்று ஏற்கனவே போட்டோம். இப்போ ரெண்டாவது போடுற கார்பனும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதே மாதிரி எடுத்து இந்த லாட்டில் இந்த ஸ்லாட்டில் போட்டுட்டு மாட்டி விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி போட்டு விட்ருங்க. ரெண்டு கார்பனுமே நம்ம போட்டு டபுள் சைடும் போட்டாச்சு. அதே மாதிரி இதுக்குள்ள ஸ்ப்ரிங்கையும் எடுத்து லாக் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த மிஷின் முன்னாடி ஃப்ரீயாக இருந்திருக்கும், இப்போ ஃப்ரீயாக இருக்காது, கொஞ்சம் லோடான மாதிரி இருக்கும். காரணம் இந்த கார்பன் வந்து ரொட்டேட்டரி வந்து லாக் பண்ணுறதுனால அப்படி இருக்கும், ஒரு ஃபீலிங்காக இருக்கும். ஸோ இப்போ இந்த கவரை போட்டுருவோம். இதை செக் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா இதில் கார்பன் தான் போயிருக்குங்கிறது எனக்கு 100% ஷூராக தெரியும். அப்படிங்கிறதுனால இதை நான் மாற்றுறேன். மறக்காம இந்த போல்ட்டை போட்டுருங்க. இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். சுவிட்ச் போட்டாச்சு, செக் பண்ணி பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இந்த மாதிரி ஆங்கிள் கிரைண்டர் மட்டும் இல்லை, ட்ரில்லிங் மிஷினு, அப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன ட்ரில்லிங் மிஷினில் ஆரம்பிச்சு இந்த மாதிரி ஆங்கிள் கிரைண்டர் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி கார்பன் தான் ஃபஸ்ட்டு போகும். ஸோ மிஷின் ஓடலை அப்படின்னு ஒன்றுமே வந்து வேறு ஏதோ ஃபால்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மெக்கானிக்லாம் தேடி அலையாமல் ஃபஸ்ட்டு இதை செக் பண்ணுங்கள். இது கார்பன் இல்லைனா ஜஸ்ட் ஒரு 40 ரூபா 50 ரூபா தான் லோக்கல்லே கிடைக்கும். முடிஞ்சால் ஒரிஜினல் கார்பன் வாங்கி மாற்றுங்க. ஒரிஜினல் கார்பன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 120 ருபீஸ் தான் வரும். பட் ஆனால் எங்கள் ஏரியாவில் அது இப்போ அவைலபிலிட்டி இல்லை. நானும் தேடி பார்த்தேன், கிடைக்கல. ஸோ அமேசானில் ஆர்டர் போட்டிருக்கேன். அது வந்தோடனே திருப்பி மாற்றிடுவேன். இது கொஞ்ச நாள் தான் ஓட்டுவேன். முடிஞ்ச அளவுக்கு ஒரிஜினல் கார்பன் மாற்றுங்க, ரொம்ப லாங் லைஃப் வரும். இப்போதைக்கு இந்த மிஷின் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓட ஆரம்பிச்சிருச்சு. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ப்ரோ உங்களோட வெல்டிங் ஒர்க் ஷாப்பில் என்ன மிஷின் யூஸ் பண்ணிருக்கீங்க, வெல்டிங் மிஷின் என்ன யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா இந்த பிராண்ட் தான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன். இந்த பிராண்டை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரமோட் பண்ணல. பேசிக்காக பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணுற பிராண்டை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதை ப்ரொமோஷன் எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு எந்த பிராண்ட் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது நல்லா இருக்கா இல்லையாங்கிறது நான் யூஸ் பண்ணியிருந்தேன், நானும் உங்கள்கிட்ட தெரியப்படுத்துகிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் விக்னேஷ். இந்த சேனலில் வர போஸ்ட் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே வர அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் லேட்டஸ்ட் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.